இதுவரைக்கும் நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. 24 மணி நேரத்துல 93 சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது மிக தீவிரமான மழை. அவ்வளவு பெரிய மழை தமிழ்நாடு இதுவரைக்கும் சந்திச்சதே கிடையாது. தமிழ்நாட்டின் ஒரு வருடம் முழுக்க பெய்கின்ற மழை தான் இந்த 930 மில்லிமீட்டர். அது தென் மாவட்டங்கள்ல, குறிப்பாக திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல பெஞ்சிருக்கு. இது மக்கள் எதிர்பார்க்கல, யாருமே எதிர்பார்க்கல. 93 சென்டிமீட்டர் மழை 24 மணி நேரத்துல பெஞ்சது மட்டும் இல்லை, தொடர்ந்து பெஞ்சுக்கிட்டே இருக்கு. அதனுடைய தாக்கம் இனி ஒரு நிமிடத்திற்கு நிமிடம் அதிகமாகும். அதுமில்ல, என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இதோட நிக்காது இந்த மழை. சென்னையில பாத்தீங்கன்னா 36 மணி நேரத்துல 53 சென்டிமீட்டர் மழைங்கிறது யாரும் எதிர்பார்க்கல. பெரிய மழை வரும்னு எதிர்பார்த்தோம், புயலின் தாக்கம் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஆனா அந்த புயல் கூட இவ்வளவு மெதுவா போகும், 10 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் வேகத்துல போகும். அது ஒரு நாள் 1.5 நாள் ஆகும் அந்த புயல் கடக்கிறதுக்கு. அந்த ஒரு நாள் 1.5 நாள் ஏராளமான மழை பொழிவு கொடுக்கும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கலையே. 10 நாள்ல பெய்யற மழை ஒரு நாள்ல பெய்யும், ஒரு சீசன்ல பெய்கின்ற மழை 10 நாள்ல பெஞ்சிடும், அப்படித்தானே பேசிட்டு இருந்தோம். ஆனா ஒரு வருடத்தில் பெய்யக்கூடிய மழை ஒரே ஒரு நாளில் பெய்யும் அப்படின்னு நம்ம யாருமே சிந்திச்சிருக்க முடியாது, கணித்திருக்க முடியாது, எதிர்பார்த்திருக்க முடியாது. 10 வருடத்திற்கு முன்னாடி 53 சென்டிமீட்டர் மழைங்கிறது நம்ம கணிச்சிருக்க முடியாது. இப்போ அதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமா ஒரு மணி நேரத்துல 30 சென்டிமீட்டர் 40 சென்டிமீட்டர் அந்த மாதிரி மழை பொழிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். 2 வருடத்தில் பெய்கின்ற மழை ஒரு நாளில் 2 நாளில் கூட பெய்யலாம். அதனால அது எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஆக நம்ம எந்த அளவுக்கு கட்டமைப்பை ஏற்படுத்த முடியுமோ, அந்த மாதிரி கட்டமைப்புகள் ஏற்படுத்த வேண்டியதான் முக்கியம். அதை நம்ம கண்டிப்பாக செய்ய வேணும். எந்த அளவுக்கு நம்ம ஒரு மிக மோசமான மழை பொழிவை சந்திக்கிறோமோ, அந்த அளவுக்கு மிக மோசமான வறட்சியும் நம்ம சந்திக்க வேண்டியிருக்கு. இவ்வளவு மழை பெய்யுது, தண்ணி வருது, அது பேர்டனா இருக்கா அப்படிங்கிறத பார்க்காம இந்த மாதிரி மழை பொழிவுகளை எப்படியெல்லாம் நம்மளால தண்ணி சேர்க்க முடியும், எந்தெந்த வகையில் நம்ம கன்சர்வேஷன் பண்ண முடியும்னு பண்ணிட்டு அதரையும் மீறி வழிந்து ஓடுகின்ற தண்ணீரை கடலுக்கு விட்டுடலாம். கர்நாடகாவில் குடகுல மைசூர் மாவட்டத்துல பெய்த மழையின் காரணமாக தமிழ்நாட்டுல வெள்ளம் போச்சு. அப்ப நம்மளால அந்த தண்ணி போறதை நம்ம பார்த்துட்டு இருந்தோமே தவிர அதை நம்மளால சேமிக்க முடியல. ஆக இது போன்ற ஒரு சம்பவங்கள் இனி அடிக்கடி நடக்கும். இது 2015 நம்ம பார்த்தோம். நிறைய எத்தனை இண்டஸ்ட்ரீஸ் போயிடுச்சு, எத்தனை சிறு குறு தொழில்கள் எவ்வளவு நாசமா போச்சுங்கிறது நம்ம பார்த்தோம். ஆக அந்த மாதிரி நிலைமை வரக்கூடாதுன்னா நம்ம செய்ய வேண்டியது எக்கோசென்ட்ரிக் அப்ரோச் வேணும். ப்ரோன் ஏரியா அப்படிங்கிறத நம்ம பார்த்து அதை டிமார்க்கெட் பண்ணணும். அது அந்த இடத்துல நோ டெவலப்மெண்ட் ஜோன் அப்படின்னு நம்ம அனௌன்ஸ் பண்ணலாம். அரண்சை நண்பர்களுக்கு வணக்கம். அரண்சை ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம். வணக்கம், இது அரண்சை. நான் அசீஃப். என்று நம்மோடு நீரியல் நிபுணர் ஜனகராஜன் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார். வணக்கம். டிசம்பர் மாதத்தினுடைய முதல் வாரம் சென்னை மற்றும் அதன் சுற்றி புறத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல ஒரு கனமழை பெய்தது, வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அது ஒரு புயலின் காரணமாக அது நடந்தது. இன்னைக்கு தென் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல மாவட்டங்கள், திருநெல்வேலி, தூத்துக்குடி உட்பட 5க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள்ல கனமழை தொடர்ந்து பெய்து வருகின்றது. இது காற்றடுக்கு மண்டலத்தில் ஏற்பட்ட சுழற்சியின் காரணமாக இந்த மழை பெய்யுதுன்னு சொல்றாங்க. ஆனா வரலாறு காணாத மழை அப்படின்ற ஒரு பதிவும் வர்றத, தகவலும் வர்றதை நம்ம பார்க்க முடிகிறது. இவ்வளவு பெரிய மழை குறுகிய காலத்தில் இப்படி பெய்வதற்கான காரணம் என்ன சார்? இப்போ முதல்ல நம்ம மழை பெய்தது அதிகன மழைன்னு சொல்றதை விட இதுவரைக்கும் நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ 24 மணி நேரத்துல 930 மில்லிமீட்டர் 93 சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது மிக தீவிரமான மழை. அவ்வளவு பெரிய மழை தமிழ்நாடு இதுவரைக்கும் சந்திச்சதே கிடையாது. ஓகே. மேலும் இந்த மாதிரி ஒரு மழை எங்க பெய்யுதுன்னா சிறப்புஞ்சில பெய்யும். சிறப்புஞ்சு தான் அதிகமான மழை பெய்யக்கூடிய இடம், நமக்கெல்லாம் தெரியும், படிச்சிருக்கிறோம். அங்க பெய்யுற மழை அளவு ஒரு பிளைன்ஸ்ல, ஒரு மலைப்பாங்கான பகுதியில் பெய்ஞ்ச பொருள் பிளைன் ரீஜன் இந்த மாதிரி மழை பெய்யும் போது இது அதி தீவிரமான ஒரு மழை அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு இது வரைக்கும் நம்ம பண்ணல, நினைச்சு பார்க்கல. நம்ம சென்னையில ஒரு 53 சென்டிமீட்டர் மழை பெய்ததே நம்மளால தாங்க முடியல. அது 36 மணி நேரத்துல. இது 24 மணி நேரத்துல போல மழை பெய்யும் போது நம்ம என்ன செய்ய முடியும்? இந்த மழை ஒரு வருடம் முழுக்க பெய்கின்ற மழை. தமிழ்நாட்டின் ஒரு வருடம் முழுக்க பெய்கின்ற மழை தான் இந்த 930 மில்லிமீட்டர். அது தென் மாவட்டங்கள்ல, குறிப்பாக திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல பெஞ்சிருக்கு. இது மக்கள் எதிர்பார்க்கல, யாருமே எதிர்பார்க்கல, டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் எதிர்பார்க்கல, தமிழ்நாடு கவர்மெண்ட் எதிர்பார்க்கல. என்ன செய்கிறது? மக்கள் ஒரு மிகப்பெரிய இன்னலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இது ஒரு ஒரு கட்டமைப்பு. இதுக்கு நம்ம இது வரைக்கும் இனிமே பண்ணலையே, இனிமே என்ன பண்ணணும் அப்படின்னு இனிமே தான் நம்ம யோசனை பண்ணணும்.
இது வந்து திடீர்னு இது வந்து ஒரு வரலாறு காணாத மழைன்னு சொல்லிட்டு நம்மளால வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து இந்த மாதிரி ஒரு மழை வந்து மேலடுக்கு சுழற்சின்னு சொல்லலாம், இல்ல வந்து அரபிக்கடல்ல ஏற்பட்ட அந்த புயல் அதனுடைய தாக்கம்னு சொல்லலாம், இல்ல காலநிலை மாற்றம்னு சொல்லலாம். எல்லாமே சேர்ந்து இதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். ஆக ஃபேக்ட் ஆஃப் தி மேட்டர் உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பேரிடரை சந்திச்சிருக்கிறார்கள் என்பதான் உண்மை. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு கேட்டீங்கன்னா, 93 சென்டிமீட்டர் மழை வந்து 24 மணி நேரத்துல பெஞ்சது மட்டும் இல்லை, தொடர்ந்து பெஞ்சுக்கிட்டே இருக்கு. அதனுடைய தாக்கம் இனி வருடம் ஒரு ஒரு நிமிடத்திற்கு நிமிடம் அதிகமாகும். அதுமில்ல என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து இதோட நிக்காது இந்த மழை வந்து அடுத்த ஒரு 2 தினங்களுக்கு கண்டிப்பா இதனுடைய தாக்கம் இருக்கதான் செய்யும் அப்படின்ற அளவு சொல்றாங்க. ஆக மக்கள் மிக விழிப்போடு பத்திரமா இருக்கணும் அப்படிங்கிறது அதுல உண்மை. இது வந்து இதுக்கு இந்த நேரத்துல வந்து இதுக்கு வந்து நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இந்த மாதிரி ஒரு கனமழை நமக்கு இது வரைக்கும் இருந்ததில்லை. இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இது ஒரு ஒர்ஸ்ட் இயர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டு இந்த ஒரு மோசமான வருடத்திற்கு நம்ம என்ன கட்டமைப்புகளை செய்ய வேண்டும் என்பதை இனி யோசனை பண்ணணும். அதான் நம்ம கற்றுக்கொண்ட ஒரு பாடம். நாம் கற்றுக்கொண்ட பாடம் என்னவென்று கேட்டால், இந்த மாதிரி ஒரு கனமழை நம்ம எதிர்பார்க்கலையே, இப்படி கூட மழை பெய்யுமா, ஒரு வருடத்தில் பெய்கின்ற மழை ஒரு நாளில் பெய்யுமா, இப்படி நம்ம நினைச்சே பார்க்கலையே, இதற்கு என்ன மாதிரி கட்டமைப்பை நம்ம செய்ய வேண்டும் அப்படிங்கிறது இனி நாம் சிந்திக்க வேண்டும், செயல்படுத்த வேண்டும். அதுதான் நாம் கற்றுக்கொண்ட பாடம். இப்ப நீங்க சொல்லும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு மழையை யாரும் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்றீங்க. ஆனா கடந்த ஒரு 10-20 ஆண்டுகளாக காலநிலை மாற்றத்தால் உலக அளவில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் குறித்து எல்லோரும் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிருக்கோம். குறிப்பா சென்னையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஐபிசியினுடைய ரிப்போர்ட்ல சென்னை 5 முறை இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சென்னை அவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமாக, அங்கு வந்து இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கைகள் சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய காலநிலை மாற்றம் தொடர்பாக ஆய்வு செய்யக்கூடிய அறிஞர்கள், விஞ்ஞானிகள் கூறி வரும் பொழுது, இதை கருத்தில் கொண்டு ஒரு சரியான முடிவு, இப்படிப்பட்ட மழை பெய்வதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அரசு ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இல்லையா? நீங்க அதை எப்படி கருத்தீங்களா? இந்த ரிப்போர்ட் எல்லாம் ஒரு சாதாரண ரிப்போர்ட்னு பாத்துக்கிறாங்களா? இல்ல, நான் வந்து ஒரு உண்மையை உங்ககிட்ட சொல்லி ஆகணும். இப்போ மழை பெய்யுகிறது, அப்ப இந்த மாதிரி ஒரு மழை பெய்யும் அப்படிங்கிறது வந்து யாரையுமே கணிக்கல. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து, காலநிலை மாற்றம் நடக்குது, காலநிலை மாற்றத்தின் தாக்கம் அதிகமாகும். சென்னை 5 இடங்கள்ல மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து சீ லெவல் ரைஸ் ஆகுன்ற கான்டெக்ட்ல அதை பேசுறாங்க. பட் யாருமே வந்து ஒரு வருடத்தின் மழை பொழிவு ஒரு நாளில் ஏற்படும் அப்படின்னு யாரும் சொல்லலை. இது யாரும் கணிக்க முடியாது, யாராலும் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு மழை அளவு. என்ன ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்னா, ஆஃபீஸ் சிறப்புஞ்சில எவ்வளவு மழை பெய்யும், சிறப்புஞ்சில வந்து தான் அதிகமான மழை பெய்கின்ற இடம் அப்படின்னு நமக்கெல்லாம் தெரியும். அந்த மழை பெய்கின்ற ஒரு மழை அது வந்து மலைப்பகுதி. அந்த இடத்துல பெய்கின்ற ஒரு மழை பொழிவு ஒரு பிளைன்ல பெய்யும் அப்படின்னு யாரும் கணித்திருக்க முடியாது. அதான் நான் சொல்றேன், இது ஒரு பாடம். இது ஒரு மிகப்பெரிய பாடமாக நம்ம வச்சுக்கிட்டு இன்னும் அடுத்து இதை வைத்து இது ஒரு மோசமான வருடம் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். மோசமான வருடம் கணக்கில் எடுத்துட்டு இதற்கு தகுந்த கட்டமைப்புகளை இனி தமிழ்நாடு முழுக்க நம்ம செய்ய வேண்டும் அப்படிங்கிறதா உண்மை. இது ஒரு மிகப்பெரிய பாடம், அதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஆனா உண்மையிலே நான் சொல்றேன், நம்ம வந்து யாருமே எதிர்பார்க்கல, நானும் எதிர்பார்க்கல, யாரும் எதிர்பார்க்கல, வெதர்மேன், ஐஎம்டி யாருமே எதிர்பார்க்கலையே. ஒரு வருடத்தின் மழை ஒரு நாளில் பெய்யும் அப்படிங்கிறது யாரும் கணித்திருக்க முடியாது. இப்போ வந்து ஒண்ணுமில்ல, சென்னையில பாத்தீங்கன்னா வந்து 36 மணி நேரத்துல 53 சென்டிமீட்டர் மழைங்கிறது யாரும் எதிர்பார்க்கல. பெரிய மழை வரும்னு எதிர்பார்த்தோம், புயலின் தாக்கம் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஆனா அந்த புயல் கூட இவ்வளவு மெதுவா போகும், 10 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் வேகத்துல போகும், அது ஒரு நாள் 1.5 நாள் ஆகும் அந்த புயல் கடக்கிறதுக்கு, அந்த ஒரு நாள் 1.5 நாள் வந்து ஏராளமான மழை பொழிவு கொடுக்கும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கலையே. அது ஒரு நமக்கு பாடமா இருந்தது. புயல் இந்த மாதிரி வேகத்திலோட போகலாம், இப்படியும் நமக்கு மழையை கொடுக்கும் அப்படின்னு நம்ம அது ஒரு லெசன் கத்துக்கிறோம். அதே மாதிரி இப்ப இதுவும் அதே மாதிரி ஒரு லெசன் தான். ஆக நாம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு வந்து என்னென்ன கட்டமைப்பு வசதிகள் இருக்கு, அதை எப்படி மேம்படுத்த முடியும் அப்படிங்கிறது நம்ம இதுல இருந்து ஒரு மிகப்பெரிய பாடமாக நம்ம எடுத்துக்கணும். அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். இதை வந்து நம்ம வந்து இது ஒரு டிசாஸ்டர்னு நினைக்க வேண்டாம், நடந்துடுச்சு. இது ஒரு பாடம். இதுல இருந்து என்ன கத்துக்கிட்டோம் அப்படின்னு நம்ம வந்து உடனடியாக இந்த தாக்கம் முடிந்த உடனே இந்த லேர்னிங் ஃப்ரம் தி டிசாஸ்டர், லேர்னிங் ஃப்ரம் தி ஃப்ளட் என்ன ஒரு டாக்குமெண்ட் வெளியிடணும். அதுதான் நம்ம ரொம்ப முக்கியம். அதை மனசுல வச்சுக்கிட்டு அடுத்து வருகின்ற ஒரு பேரிடர்களை நம்ம எளிதாக சமாளிக்க முடியும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன், பாசிட்டிவா நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு இடத்தை நம்ம பார்த்துட்டோமே, இனி வருங்காலங்களில் இந்த மாதிரி ஒரு மோசமான வருடம்
நம்ம எதிர்கொண்டாலும் அது நம்மளால சமாளிக்க முடியும் அப்படின்னு நம்ம கொள்ளணும். இன்னொன்னு உங்களுக்கு சொல்றேன், இது வரைக்கும் நம்ம பேசினது எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து காலநிலை மாற்றத்துல 20 நாள்ல பெய்கின்ற மழை ஒரு நாள்ல பெய்யும், ஒரு வருடத்தில் பெய்கின்ற மழை இனி ஒரு நாளில் பெய்யும், அப்படிதான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இப்ப எதிர்பார்த்தது ஒரு வருடத்தில் பெய்கின்ற மழை ஒரு நாளில் பெய்யுமா அப்படின்னு எதிர்பார்க்காத அளவுக்கு இது பெஞ்சிருக்கு. ஸோ காலநிலை மாற்றத்தினால் ஏற்படுகின்ற விளைவுகளை அப்படியே நம்ம எல்லாரும் சிந்திச்சுட்டு இருந்தோம். 10 நாள்ல பெய்யற மழை ஒரு நாள்ல பெய்யும், ஒரு சீசன்ல பெய்கின்ற மழை 10 நாள்ல பெஞ்சிடும், அப்படித்தானே பேசிட்டு இருந்தோம். ஆனா ஒரு வருடத்தில் பெய்கின்ற மழை, பெய்யக்கூடிய மழை ஒரே ஒரு நாளில் பெய்யும் அப்படின்னு நம்ம யாருமே சிந்திச்சிருக்க முடியாது, கணித்திருக்க முடியாது, எதிர்பார்த்திருக்க முடியாது. ஆக இதை வந்து நம்ம வந்து யார் மேலேயும் பழிய போடாம பாசிட்டிவா நம்ம எடுத்துக்கணும். அப்படின்னா என்ன, இதை வந்து ஒரு மிகப்பெரிய நமக்கு வரலாற்று பாடம். அதை வந்து நம்ம வந்து ஒரு எப்படி எதிர்வரும் காலங்களில் எப்படி இதை நம்ம சமாளிக்கிறது, இவ்வளவு மோசமாக ஒரு மழைப்பொழிவு கூட இருக்குமா, இதை நம்ம எப்படி சமாளிக்கிறது, எப்படி கட்டமைப்புகளை ஏற்படுத்தி வருது என்றதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இந்த கட்டமைப்புகளை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி இப்ப நீங்க சொல்லும் பொழுது இன்னொரு விஷயமும் தோணுது. இதற்கு முன்னாடி யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு ஆண்டு பெய்யக்கூடிய மழை ஒரு நாளில் பெய்கிறது, இதை நம்ம யாருமே எதிர்பார்க்கல அப்படின்னு இன்னைக்கு நீங்க சொல்லும் பொழுது இன்னொரு விஷயம் நம்ம மைண்ட்ல தோணுது. அடுத்து வரக்கூடிய மழைக்காலங்கள்ல இதைவிட அதிக கனமழை 2 ஆண்டுகள் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெய்வதற்கான வாய்ப்பும் கூட இருக்குமா அப்படின்ற ஒரு அச்சம் நமக்கு ஏற்படுது. அப்படிப்பட்ட மழையும் பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கா? அப்படிப்பட்ட அளவுக்கும் கூட பெய்வதற்கான வாய்ப்பும் ஏற்படுமா? அங்கதான் வந்து நம்ம காலநிலை மாற்றத்தை பத்தி நம்ம பேசுறோம். இனி வரும் காலங்களில் இப்போ வந்து முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஒரு 10 வருடத்துக்கு முன்னாடி 53 சென்டிமீட்டர் மழைங்கிறது நம்ம கணிச்சிருக்க முடியாது. இப்போ அதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமா வந்து ஒரு மணி நேரத்துல 30 சென்டிமீட்டர் 40 சென்டிமீட்டர் அந்த மாதிரி மழை பொழிவுலாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இனி வருங்காலங்களில் நீங்க சொல்ற மாதிரி 2 வருடத்தில் பெய்கின்ற மழை ஒரு நாளில் 2 நாளில் கூட பெய்யலாம். அதனால வந்து அது எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஆக நம்ம எந்த அளவுக்கு கட்டமைப்பு ஏற்படுத்த முடியுமோ ஆக அந்த மாதிரி கட்டமைப்புகள் ஏற்படுத்த வேண்டியதான் முக்கியம். அதை நம்ம கண்டிப்பாக செய்ய வேணும். இதுல வந்து நம்ம என்ன எதிர்பார்க்கணும், என்ன செய்ய நான் சொல்றேன்னா, எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு மிக மோசமான மழை பொழிவை சந்திக்கிறோமோ அந்த அளவுக்கு மிக மோசமான வறட்சியும் நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். அதை மனசுல வச்சுக்கிட்டு நம்ம கன்சர்வேஷனையும் நம்ம மனசுல வச்சுக்கணும். இவ்வளவு மழை பெய்யுது, தண்ணி வருது, அது பேர்டனா இருக்கே அப்படிங்கிறத பார்க்காம இந்த மாதிரி மழை பொழிவுகளை எப்படியெல்லாம் நம்மளால தண்ணி சேர்க்க முடியும், எந்தெந்த வகையில் நம்ம கன்சர்வேஷன் பண்ண முடியும்னு பண்ணிட்டு அதரையும் மீறி வழிந்து ஓடுகின்ற தண்ணீரை கடலுக்கு விட்டுடலாம். ஆக வழிகின்ற தண்ணீரை நம்ம எப்படி கட்டமைப்பிக்கிறது, மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, உடனடியாக நம்ம செய்ய வேண்டியது என்னென்ன கட்டமைப்புகள் நம்மகிட்ட இருக்குன்னு ஒரு சர்வே பண்ணணும். என்னென்ன கட்டமைப்புகள் இருக்குங்க, ஆறு இருக்கு, நிறைய ஓடைகள் இருக்கு, நிறைய வந்து கால்வாய்கள் இருக்கு. அதை செப்பனிட்டு அந்த கால்வாய்களையும் உபநாய்களையும் ஆறுகளையும் செப்பனிட்டு அதோட பேங்க்ஸ் அதனுடைய கரையின் இருமருங்கையும் பலப்படுத்தி தண்ணீர் வந்து வெளியில வராம ஆறு கடலின் கலக்கின்ற அந்த முகத்வாரத்தை ஆழப்படுத்தி சரிப்படுத்தி கடலில் ஒழுங்கா போய் தண்ணி போற மாதிரி பண்ணணும். அடுத்து நம்மகிட்ட இருக்கிற ஏரி குளங்கள் குட்டைகளை ஆழப்படுத்தி எந்த அளவுக்கு அதில் தண்ணி சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கறதுக்கு உண்டான வழிகளை பண்ணணும். டேம்ஸ் இருக்கு, அந்த டேம்ஸ்ல இருக்கிற சில்ட் எல்லாம் எடுத்துட்டு அதில் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணலாம். எங்கெங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன செக் டேம்ஸ் பராஜஸ் கட்ட முடியுமோ அங்கெல்லாம் கட்டலாம். இதுதான் கட்டமைப்புகள். இந்த மாதிரி கட்டமைப்புகள் எங்கெங்கெல்லாம் பண்ணணும், எப்படியெல்லாம் பண்ணணும், எந்தெந்த இடத்துல பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம ஒரு சர்வே எடுத்து அதை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். இது தென் மாவட்டங்களுக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க. இந்த வருடம் தென் மாவட்டங்களில் மழை பெய்ஞ்சிருக்கு, அடுத்தது மீதி மாவட்டங்களில் பெய்யலாமே, பெய்யக்கூடாதுன்னு ஒன்றும் நமக்கு இது கிடையாது, எல்லா இடத்துலையும் பெய்யலாம். ஆக இந்த கட்டமைப்புகளையும் இது ஒரு மிகப்பெரிய வரலாற்று பாடமாக எடுத்துக்கொண்டு இந்த மழை பொழிவின் படி நம்ம வந்து ஒரு மோசமான வருடங்கள் நம்ம சந்திக்கின்ற காலத்தில் எப்படி தண்ணீரை சேமிக்கிறது, அதுதான் நமக்கு வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். கன்சர்வேஷன் ஆஃப் வாட்டர் அது எங்கெல்லாம் பண்ண முடியுங்கிறது நம்ம வந்து உடனடியாக பண்ணணும். தண்ணீரை வழிந்து ஓடுகின்ற தண்ணீரை போகட்டும், அதிகமான தண்ணீரை நம்மளால் தடுக்க முடியாது, போகட்டும். ஆனால் பெய்கின்ற காலங்களில் இந்த மாதிரி தண்ணீரை எப்படி சேர்க்கறது அப்படிங்கிறது நம்ம ஒரு சர்வே பண்ணணும். என்ன கேட்டீங்கன்னா இது ஒரு முக்கியமான லெசன். இது நம்ம உடனடியாக பண்ணணும். தென் மாவட்டங்கள் மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க நம்ம பண்ணணும். சென்னை போன்ற நகரங்கள் அப்புறம் தென் மாவட்டங்கள் இந்த 2 பகுதிகளுக்கும் வெள்ள தடுப்பு இல்ல வெள்ள சீக்கிரமா வடிவதற்கான அந்த கட்டமைப்புகள்ல ஏதாவது வேறுபாடுகள் இருக்கா? முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து தமிழ்நாடு மொத்தத்தையுமே நம்ம பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு நீண்ட கடற்கரை இருக்கிறது. இந்தியாவிலேயே 2வது நீண்ட கடற்கரை, 1076 கிலோமீட்டர், பாண்டிச்சேரி உள்பட. இதனுடைய முக்கியத்துவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மேலிருந்து வருகின்ற தண்ணீர், மேற்கிலிருந்து வருகின்ற தண்ணீர் கிழக்கு நோக்கி வருகிறது. அந்த கிழக்கு நோக்கி வருகின்ற பொழுது இந்த 1076 கிலோமீட்டர் நீளமுள்ள கடற்கரையை தாண்டி தான் கடலுக்கு போகணும்.
ஆக நமக்கு தண்ணீர் எங்கிருந்து வருகிறதுனா, ஒரு பக்கம் கேரளாலேருந்து வருகிறது, அடுத்து வந்து மகாராஷ்டிராலேருந்து வருகிறது, கர்நாடகாலேருந்து வருகிறது, அப்புறம் வந்து ஆந்திர பிரதேஷ்லேருந்து வருகிறது, ஈவன் ஹைதராபாத், தெலுங்கானா மாவட்டம் கூட அங்கிருந்து வர தண்ணீர் கூட ஆந்திரா வழியாக இந்த நம்ம கடற்கரை வழியாக போக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஆக நமக்கு வந்து மேற்கிலிருந்து வருகின்ற தண்ணீர் தமிழ்நாடு வழியாக கடற்கரைக்கு தமிழ்நாட்டின் கடற்கரைக்கு செல்லும் பொழுது நமக்கு இது ஒரு வகையில வந்து ஒரு பிளஸ்ஸிங்னு நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து நமக்கு 930 மில்லிமீட்டர் மழை தான் ஆண்டு சராசரின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு வந்து மேலேருந்து வருகின்ற தண்ணீர் நிறைய இருக்கிறது. ஆக அந்த தண்ணீரையும் சேர்த்து நம்ம சேமிக்கிறதுக்கு என்ன பண்றங்கிற கட்டமைப்பை நம்ம உருவாக்கணும். ஆக நம்ம கட்டமைப்பை உருவாக்கும் பொழுது தமிழ்நாட்டின் மழை பொழிவை மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் மேலிருந்து வருகின்ற தண்ணீருக்கும் நாம் தான் பொறுப்பாளி, நாம் தான் அதுக்கு ஒரு சொந்தக்காரர்கள் அப்படிங்கிற மனசுல வச்சுக்கிட்டு ஏராளமான கட்டமைப்பு வசதிகள் நம்மளால உருவாக்க முடியும். அதை நம்ம உருவாக்கணும். அதான் முக்கியமான விஷயம். 2018ஆம் வருடம் நீங்க பாத்தீங்கன்னா வந்து வறட்சி, தமிழ்நாட்டுல பெரிய மழை பெய்யல, ஆனா காவிரியில வெள்ளம் போச்சு. நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. மிகப்பெரிய வெள்ளம். அது வந்து தமிழ்நாட்டுல பெய்த மழையினால் அல்ல, கர்நாடகாவால குடகுல அது மைசூர் மாவட்டத்துல பெய்த மழையின் காரணமாக தமிழ்நாட்டுல வெள்ளம் போச்சு. அப்ப நம்மளால அந்த தண்ணி போறதை நம்ம பார்த்துட்டு இருந்தோமே தவிர அதை நம்மளால சேமிக்க முடியல. ஆக இது போன்ற ஒரு சம்பவங்கள் இனி அடிக்கடி நடக்கும். தமிழ்நாட்டுல பெய்யறது மட்டும் மழைன்னு நினைக்காதீங்க. வெளி நம்ம தமிழ்நாட்டிற்கு மேற்கே இருக்கின்ற மாநிலங்களில் பெய்கின்ற மழையும் தமிழ்நாட்டிற்கு வர வாய்ப்பு இருக்கிறது. அதையும் நம்ம ஒரு பிளஸ்ஸிங்கா எடுத்துக்கிட்டு, அது வரப்பிரசாதமா எடுத்துக்கிட்டு அதை நம்ம சேமிக்கிறதுக்கு கட்டமைப்புகளை ஏற்படுத்த வேண்டும். நிறைய விஷயங்கள் நம்மளால பண்ண முடியும். ஏராளமான ஆறுகள் இருக்கிறது, ஏராளமான குளம், குட்டைகள், ஏரிகள் இருக்கிறது, ஃப்ளட் வாட்டரை எடுத்துக்கிறதுக்கான வெட்லேண்ட்ஸ் நிறைய இருக்கிறது. அந்த மாதிரி நிறைய கட்டமைப்புகள் இருக்கு. நம்ம அதெல்லாம் நம்ம சரி பண்ணணும். இதுக்கு தான் நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, பேசின் அப்ரோச். ஒவ்வொரு ஆறுக்கும் ஒரு ஆற்று படுகை இருக்கிறது. அந்த ஆற்று படுகையை எப்போ பண்ண சர்வே, அதை மறுபடியும் ரீசர்வே பண்ணி அதோடைய ஹைட்ராலஜி என்ன, எப்படி இன்னைக்கு கட்டமைப்பு இருக்கு, அதை ரீவிசிட் பண்ணணும். ஹைட்ராலஜியை ரீவிசிட் பண்ணி அது இப்போ எப்படி மாறி இருக்கு அப்படின்ற பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி கட்டமைப்புகளை ஏற்படுத்தி தண்ணீரை சேர்க்கணும். அது வந்து ஒரு மிகப்பெரிய எக்ஸசைஸ். இது சொல்றது ஈஸி, ஆனால் மிகப்பெரிய எக்ஸசைஸ். இது வந்து வாட்டர் ரிசோர்சஸ் டிபார்ட்மெண்ட் WRD ரொம்ப கேர்ஃபுல்லாக அதை சிந்திச்சு ஆலோசனை செய்து பெரிய ஒரு நல்ல ஒரு குழுவை ஏற்படுத்தி இதை வந்து நடைமுறைப்படுத்தினா நம்ம நிறைய தண்ணி நம்மளால சேர்க்க முடியும். அவ்வளவு தண்ணீர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. எந்த வகையிலையும் நமக்கு வந்து தண்ணீர் இல்லைன்னு பொய்க்காத ஒரு அளவு நம்மளால தண்ணீர் சேர்க்க முடியும். அதை நம்ம மனசுல வச்சுக்கணும். வறட்சி காலங்களில் அந்த தண்ணீர் உபயோகப்படும். ஆக வெள்ளம் வருகின்ற காலங்களில், இந்த மாதிரி அதிக மழை பொழிவு வருகின்ற காலங்களில் வெள்ளம், டிசாஸ்டர்ங்கிற வார்த்தையை சொல்றதை விட்டுட்டு இது ஒரு எக்ஸஸ் ரெயின்ஃபால் இயர், அதிகமான மழை பொழிகின்ற ஒரு வருடம் அப்படின்னு மனசுல வச்சுக்கிட்டு இந்த அதிகமான மழை பொழிவை சேர்த்து விட்டால் ரெடியூஸ் லோ ரெயின்ஃபால் இயர்ஸ், லெஸ் ரெயின்ஃபால் இயர்ஸ், அதாவது வறட்சி வருடம் சொல்ற அந்த காலங்களில் அந்த தண்ணீர் நம்மளால உபயோகப்படுத்திக்க முடியும். நமக்கு வறட்சிக்கு பாதிப்பு இல்லாம பார்த்துக்கலாம், வெள்ளத்தின் பாதிப்பையும் நம்மளால குறைக்க முடியும். ஆக வெள்ளத்தின் பாதிப்பு ஜீரோன்னு சொல்ல முடியாது, சுத்தமா இல்லைன்னு சொல்ல முடியாது, நம்மளால வெகுவாக குறைக்க முடியும். அதான் நம்ம செய்ய வேண்டியது. இருக்கக்கூடிய கட்டமைப்புகளை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றோம். எதிர்பார்க்காத அளவுக்கு மழை பெய்கிறது. இருக்கக்கூடிய கட்டமைப்புகளை பாதுகாக்கணும்னு பேசிக்கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்துல அந்த வளர்ச்சி திட்டங்களுக்கு இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் 1-2 அது இல்லாமல் போறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த நீர்நிலைகளை பாதுகாக்கணும் அப்படின்ற அவசியம் அப்படின்றது வளர்ச்சி என்று வரும்பொழுது வளர்ச்சி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்துக்களும் முன்னெழுதுறத நம்ம பார்க்க முடியுது. இந்த ஆண்டுகளில் பெய்திருக்கக்கூடிய இந்த 2 பெருமழை இந்த கூற்றிற்கு எதிராக மக்களை சிந்திக்க வைப்பதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கா? கண்டிப்பாக மக்கள் இதை பத்தி சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆங்கிலத்துல சொல்லுவாங்க எக்கோ சென்ட்ரிக் டெவலப்மெண்ட் ரொம்ப முக்கியம். அதை விட்டுட்டு வந்து ஒரு டெவலப்மெண்ட் சென்ட்ரிக் அப்ரோச் மட்டுமே நம்மளால வந்து இப்போ சொல்லக்கூடாது. டெவலப்மெண்ட் சென்ட்ரிக் அப்ரோச் என்ன ஆகுதுன்னா வளர்ச்சி மட்டுமே நம்ம மனசுல வச்சுக்கிட்டு அந்த வளர்ச்சியை எட்டுவதற்காக என்ன வேணாலும் நம்மள செஞ்சிடலாம். இது வந்து இந்தியாவிலேயே வளர்ச்சி அதிகமாக இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. அப்புறம் இந்தியாவிலேயே ஜிடிபி பெர் கேபிட்டா அதிகமாக இருக்கின்ற தமிழ்நாடு. அது ஒரு அச்சீவ் பண்ணிட்டா நம்ம எல்லாமே அச்சீவ் பண்ணிட்டாமா நம்ம நினைக்க வேண்டாம். வரும் காலங்களில் நீங்க எவ்வளவு வெல்த் சேர்த்து வச்சிருந்தாலும், உங்களுடைய ஜிடிபி எவ்வளவு இருந்தாலும், எவ்வளவு மிகப்பெரிய ஒரு தொழில் கட்டமைப்பு உங்ககிட்ட இருந்தாலும், ஒரு மிகப்பெரிய மழை வந்தால், இப்போ பெய்கின்ற தென் மாவட்டங்களில் பெய்கின்ற அந்த மழை போன்ற ஒரு மழை வந்தா உங்களுடைய கட்டமைப்பு வந்து தொழிற்கூடங்களை வந்து ஒரே ஒரு நாள் அடிச்சுட்டு போயிடும்.
ஆக இது வந்து 2015 நம்ம பார்த்தோம். நிறைய எத்தனை இண்டஸ்ட்ரீஸ் போயிடுச்சு, எத்தனை சிறு குறு தொழில்கள் எவ்வளவு நாசமா போச்சுங்கிறது நம்ம பார்த்தோம். ஆக அந்த மாதிரி நிலைமை வரக்கூடாதுன்னா நம்ம செய்ய வேண்டியது எக்கோசென்ட்ரிக் அப்ரோச் வேணும். சூழலியல் சார்ந்து, சூழலியலுக்கு எதிராக நம்மளுடைய வளர்ச்சியை நம்ம பார்க்க வேண்டாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சூழலியலோட சேர்ந்த வளர்ச்சி தான் வந்து நிலையான வளர்ச்சி, நீடித்த வளர்ச்சி. அது நமக்கு ரொம்ப முக்கியம். ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ வந்து நீங்க வந்து ஒரு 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 கட்டமைப்பு அர்பன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்டு வரீங்க, ஒரு ரோடு போடுறீங்க, இன்னர் ரிங் ரோடு கொண்டு வரீங்க, அவுட்டர் ரிங் ரோடு கொண்டு போறீங்க, ஒரு பிரிட்ஜ் கட்டுறீங்க, இல்லை ரோடு போடுறீங்க, இல்லை ஒரு ஒரு தொழிற்கூடம், ஒரு ஒரு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் கட்டுறீங்க, ஏர்போர்ட் கட்டுறீங்க, பஸ் ஸ்டாண்டு கட்டுறீங்க, ஒரு இந்த மாதிரி ஒரு தொழில் ஒரு ஒரு அர்பன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஒரு கட்டமைப்பு வசதிகள் நீங்கள் உருவாக்கும் பொழுது நீங்க மனசுல வச்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து எந்தெந்த இடத்துல வந்து தண்ணீர் வருகின்ற இடம், நீர் வரத்து எங்க இருக்கு, எது ஆழமான பகுதி, எது ஏரி, எது குளம் குட்டை, எது வெட்லேண்டு, நீர்பிடிப்பு பகுதி, இதெல்லாம் மனசுல வச்சு அதெல்லாம் அவாய்ட் பண்ண ரொம்ப நல்லது. இப்போ ஒன்று இன்னர் ரிங் ரோடு அவுட்டர் ரிங் ரோடு போடுறாங்க. இப்போ அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த நீர்வழி தடங்கள் நிறைய இருக்குங்க. ஏராளமான நீர்வழி தடங்கள் சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி அந்த நீர்வழித்தடங்கள் வந்துட்டு இருக்கு. அதுவும் அந்த அந்த வழித்தடங்கள் எல்லாம் இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு இன்னர் ரிங் ரோடு அவுட்டர் ரிங் ரோடு அதெல்லாம் நம்ம தடைப்படும் பொழுது அதை வந்து அந்த வேற ஒரு இடத்துக்கு அது வெள்ளத்தை கொண்டு போகும். இங்க கீழே தண்ணி போகாம. ஸோ வேற ஒரு இடத்துக்கு அந்த தண்ணி போகும்பொழுது கீழே போக வேண்டிய தண்ணி போகாது, கீழே இருக்கிற ஏரிகளுக்கு போக வேண்டிய தண்ணி போகாது, வேற எங்கேயாவது போயிட்டு பாதிப்புகள் ஏற்படுத்தும். ஆக இந்த மாதிரி ரிங் ரோடு போடுறதுக்கு முன்னாடி மிக கவனமாக அந்த இடத்தினுடைய டொபாகிராஃபி அண்ட் ஸ்லோப்பு அதெல்லாம் ஸ்டடி பண்ணி அந்த நீர்வழி தடங்கள் என்னங்கிறதெல்லாம் சர்வே போட்டு அதை வந்து நீர்வழி அந்த தடைப்படாமல் தண்ணீர் கீழே போகிறதுக்கு வழி ஏற்படுத்தி இதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்த பிறகுதான் நம்ம வந்து இந்த மாதிரி ரிங் ரோட்ல நம்ம போடணும். பெரிய பெரிய ரோடு கட்டமைப்பு அப்படிதான் உருவாக்கணும். அதே மாதிரி வந்து ஒரு பெரிய ரோடு போடுறீங்க, இடையில ஒரு ஏரி வருதுன்னா அந்த ஏரி பரவாயில்ல, ஏரி கட் பண்ணிட்டு நம்ம பாட்டு கொண்டு போகலான்னு வேண்டாம். அதை ஏரியை தாண்டி மேலே கொண்டு போற மாதிரி ஃப்ளைஓவர்னு சொல்லமில்ல, அந்த மாதிரி வந்து ஒரு ரோடு கொண்டு போகலாம். இப்போ பல்லாவரத்துல போட்ட மாதிரி அந்த ஒரு ஆர்டீரியல் ரோடு வந்து பல்லாவரம் மாரி 2 ஆக்கிட்டு கொண்டு போறாங்க. மிக மிக தவறு. அதெல்லாம் பண்ணவே கூடாது. மிக மோசமான ஒரு அப்ரோச் அது. இந்த மாதிரி ஒரு கேஷுவல் அப்ரோச் இனி நடக்கவே கூடாது. இது மிகப்பெரிய பிளண்டர், தவறு. இது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னொன்று முக்கியமா செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து ஃப்ளட் ப்ரோன் ஏரியா அப்படிங்கிறத நம்ம பார்த்து அதை டிமார்க்கெட் பண்ணணும். அது வந்து அந்த இடத்துல நோ டெவலப்மெண்ட் ஜோன் அப்படின்னு நம்ம அனௌன்ஸ் பண்ணலாம். அது மாதிரி வெட்லேண்ட்ஸ், சதுப்பு நிலங்கள், பள்ளிக்கரணை மார்ஷ் மட்டும் இல்லை, கடலோரமாக இருக்கிற சதுப்பு நிலங்கள், அந்த புலிக்கட் லேக்லேருந்து பார்த்து இப்போ போயிட்டு இந்த பக்கம் வந்து முட்டுக்காடு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய சதுப்பு நிலங்கள் இருக்காங்க. எண்ணூர்ல இருக்கு, புலிக்கட் லேக்கை தாண்டி இந்த பக்கம் வந்து அடையாறு முகத்வாரத்துக்கிட்ட நிறைய அந்த மாதிரி இடங்களை வந்து நோ டெவலப்மெண்ட் ஜோன், அது ப்ரொடெக்டட், எக்கலாஜிக்கலி ப்ரொடெக்ட் ஜோன் அப்படின்னு இதெல்லாம் வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும். இப்போ வந்து எண்ணூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து எண்ணூர் கிரீக் ஏரியா பார்த்தீங்கன்னா அந்த நார்த் மெட்ராஸில் வட சென்னையில் கொசஸ்தலியார், அந்த கொசஸ்தலியார் வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான தண்ணியை வந்து கொண்டு போகுது மிக அதிகமான மழை பெய்கின்ற காலங்களில். இப்போ வந்து 45,000 கனஅடி தண்ணி விட்டதா சொல்கிறாங்க. அது தவிர இப்போ புழல்லேருந்து தண்ணி வந்திருக்கு. அவங்க சொல்கிற கணக்குப்படியே 55,000 கனஅடி தண்ணி. ஆனால் அதை விட அதிகமாக தண்ணீர் போச்சுங்கிறது தான் உண்மை. ஆனால் அந்த இடத்துல ஆக்கிரமிப்புகள் ஏராளம். அந்த ஆக்கிரமிப்புகள் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி, சிபிசிஎல் உட்பட ஏராளமான இண்டஸ்ட்ரீஸ் வந்து அந்த இடத்துல வந்து ஆக்கிரமிச்சுட்டு இருக்கு. 8,000 9,000 ஏக்கரா இருந்த அந்த சதுப்பு நிலம் இன்னைக்கு வந்து 3,000 4,000 ஏக்கரா குறைஞ்சிடுச்சு. அதனுடைய பாதிப்பு என்ன? தண்ணீர் வழித்தடங்கள் அடைக்கப்பட்டிருக்கிறது. தண்ணீர் நிற்கின்ற இடம், அந்த வெட்லேண்ட், அந்த எஸ்டூரி, அந்த ஒரு ஃப்ளட் பிளைன் அது பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த பாதிப்பு என்னவாகும்? வட சென்னை வெள்ளத்தை உருவாக்கும். அந்த இடத்துல வேற எங்க அந்த தண்ணி போகும் இவ்வளவு தண்ணி வரும் பொழுது? ஆக இப்போ வட சென்னையில இருக்கிற இண்டஸ்ட்ரீஸே நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் தான் நம்ம வந்து இனி வருங்காலங்கள், இனி போனது போகட்டும், இனி அதை ஒன்றும் பண்ண முடியாது. இனி இருக்கின்ற இடத்தை நம்மளால முழுசாக முழு மனதோட அதை நம்ம பாதுகாக்க முடியுமா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கண்டிப்பாக அதை யோசனை பண்ணணும். அதற்கேற்ற ஒரு முழு முயற்சிகளை நம்ம எடுக்க வேண்டும். தமிழ்நாடு முழுக்க இதை பண்ணணும். சென்னை மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க இந்த மாதிரி ஒரு சர்வே பண்ணி இதை நம்ம பண்ணாதான் வந்து வருங்காலங்களில் மிகப்பெரிய மழை வரும்பொழுது தண்ணீரை நம்மளால் அதிகமாக
சேவ் பண்ண முடியும், கன்சர்வ் பண்ண முடியும். மழை வெள்ளத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டிற்கு இந்த ஆண்டு மிக மோசமான ஒரு ஆண்டாக இருக்கின்றது. இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட வெள்ளங்கள், பெருமழை பெய்யும் பொழுது அதை எப்படி சமாளிக்க வேண்டும் என்பது குறித்து அரசு சிந்திக்க வேண்டும் என்ற மிக முக்கியமான கருத்தை முன்வைத்திருக்கிறீர்கள். அரசு இது குறித்து நடவடிக்கை எடுக்கும் என்ற நம்பிக்கையோடு இன்றைய தினம் எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.